ஹாய் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். இந்த செய்தியை படித்து பாருங்களேன். மத்திய பிரதேசத்தில் ஒரு இருமல் சிரப்பு சாப்பிட்டதுனால 9 குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறக்கிறதுங்கிறது எப்பேற்பட்ட ஒரு வரமாக இருந்துகிட்ருக்கு. 9 குழந்தைகள் இருமல் சிரப்பு சாப்பிட்டு இறந்துருக்கிறாங்க. ஓகே, அதை கூட விடுங்களேன். அதற்கு மேலே உள்ள செய்தியை படித்து பாருங்கள். பொதுவாக 5 வயது மற்றும் அதற்கு உட்பட்ட வயதினருக்கு இருமல் சளி சிரப் பரிந்துரைக்கப்படுவதில்லை. அரசு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் நம்புற மாதிரியாக இருக்குது. நம்ம வீட்டில் பச்சை குழந்தைங்களுக்கு சளி சிரப்பு கொடுக்குறது இல்லையா? பரிந்துரைக்கப்படுவதே இல்லையா? அவ கேட்டாச்சுன்னா ரூல்ஸ் படிலாம் கிடையாதுங்க என்ற மாதிரி சிம்பிளாக கடந்து போகிற மாதிரியான விஷயமாக இது. ஸோ நமக்கு தான் கொஞ்சம் யோசனை வேணும். ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இல்லாமல் உடனே மாத்திரையை போட்டு சிறப்பை குடித்து டக்குன்னு குழந்தைய தூங்க வைக்கணும்னு ஆசைப்படுற பெற்றோர்களால் தான் இந்த மாதிரியான மருந்துகள் விற்பனை ஆகிட்டுருக்கு. இயற்கையான ஆயுஷ் மருந்துகளை படிப்படியாக பயன்படுத்தி படிப்படியாக சளி இருமலை குறைக்கிறதுக்கு பெற்றோர்கள் முன் வந்தால் இது போன்ற உயிரிழப்புகளும் தவிர்க்கப்படும். குழந்தைகளின் இயற்கையான எதிர்ப்பு சக்தியும் மேம்படுத்தப்படும். செய்யலாமா?